ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் ப்ரான் டிக்கா தான் செய்ய போகிறேன். இதுக்கு நான் ப்ரான்ஸ் எடுத்திருக்கேன். ப்ரான்ஸ் கூட வந்து மிளகாத்தூள், மல்லித்தூள், சிக்கன் 65 பவுடர், தந்தூரி மசாலா, இஞ்சி பூண்டு பேஸ்ட், மிளகுத்தூள், ஜீரகத்தூள், உப்பு, அப்புறம் கஸ்தூரி மேத்தி, லைம், ஆயில் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இது ஒரு ½ அன் ஹவர் நல்லா ஊறட்டும். இப்போ இந்த மாதிரி ஒரு ஸ்டிக்கில் வந்து நான் ப்ரான்ஸை வந்து இன்சர்ட் பண்ணிக்கிறேன். அது கூடயேவும் இது கேப்சிகமும் ஆட் பண்ணிக்கிறேன். நம்ம கேப்சிகம் வேணால் கேப்சிகம் ஆட் பண்ணிக்கலாம், அப்படின்னா ஆனியன்ஸ் கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நான் இன்சர்ட் பண்ணிவிட்டேன். இப்போ ஒரு பேனில் வந்து பட்டரை ஹீட் பண்ணி இப்போ நம்ம இன்சர்ட் பண்ணி வச்சுருக்க இந்த ஸ்டிக்ஸ் எல்லாம் போட்டுடலாம். போட்டுட்டு நல்லா திருப்பி விட்டு ஃப்ரை பண்ணோம்னா நம்மளுக்கு டேஸ்டான ப்ரான் டிக்கா ரெடி ஆயிரும். இது ஒரு 10 மினிட்ஸில் இது குக் ஆயிரும் ப்ரான்ஸ். இந்த பக்கம் ஒரு 5 மினிட்ஸ், அந்த பக்கம் ஒரு 5 மினிட்ஸ் போட்டு எடுத்துட்டோம்னா ப்ரான் ரெடி ஆயிரும். இப்போ இந்த ஸ்மோக்கி ஃப்ளேவருக்காக நான் லைட்டாக அடுப்பில் காமிச்சிக்கிறேன். அவ்வளோதான், நம்ம டேஸ்டான ப்ரான் டிக்கா ரெடி ஆயிரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஸ்மாஸ் ஃபுட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபுல் வீடியோ வந்து நம்ம சேனலில் இருக்குது, பார்த்துக்கோங்க. தேங்க்யூ. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப்.